ஸ்விட்சஸா அதுவும் 10 வருஷம் வாரண்டியோடயா? ஆமாங்க, எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் சானிட்டரி வர்ஸ் எல்லாமே நாம ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பல்ப் எல்லாமே 39 rupees கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டியூப் லைட்ஸ் எல்லாமே 99 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, அது 1 year வாரண்டியோட. இந்த மாதிரி பிரீமியம் கேட் லைட்ஸ் எல்லாமே 500 இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி டேப்ஸ் எல்லாமே 29 rupeesல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ஷவர்ஸ் எல்லாமே 195 rupeesல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ஆங்கிள் கோக்கல 88 rupeesல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ்ல ஃபுல் ஸ்டாக் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. பிளம்பிங் ஐட்டம்ஸ்ல பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸ் A to Z நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எங்க கிட்ட வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணி கீழ கொடுத்திருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். பை சொல்லிரலாமா? பை.